வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸ்க்கான ஆம்ப்ளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலைஸ் பண்ணியிருக்கேன். சரௌண்டிங் அல்ட்ரா டிஜிட்டல்லே பிடி போர்டு. அது பார்த்திங்கன்னா கிளாரிட்டி நல்லாயிருக்கும். ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 24 10 ஆம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். சரௌண்டிங் லெஃப்ட் ரைட்டு சென்ட்ரு பார்த்தீங்கன்னா எஸ்டிகே. சப்புக்கு பார்த்தீங்கன்னா maharaja 4 மோனோ யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கர் சர்க்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கனெக்டட் டைப்பில் தான் இருக்கும். இந்த ட்ராவல்ஸ்க்காண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நாலு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் லெஃப்ட் ரைட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் இருக்குது. ஓவல் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம். சென்டர் பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம் அன்றைக்கு.